வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் ஒரு 50 இன்ச்சு ஸ்கைவர்த் டிவி நம்மக்கிட்ட வேலைக்கு வந்திருக்கு. இதில் இந்த மாதிரி ஒரு ஃபால்ட்டாக இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எல்ஜி டிஸ்பிளே இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி சால்வ் பண்ணலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுகிற எல்லா டிப்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் நாம் போடுகிற அனைத்து வீடியோவும் வந்து சேரும். முதல்ல இந்த செட்டில் பேசிக் வால்டேஜ், பேனலுக்கு வருகிற வால்டேஜ் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். VGL நம்ம பார்க்கும்போது இந்த ப்ராப்ளம் வரும்போது -3 மாறுது, மற்ற நல்லா ஓடுற டைம் 5 மாறுது. பார்த்தீங்களா, அப்படியே கம்மியாகுது. 5 அப்படியே 3 ஆகும். இப்போ நம்ம VGH செக் பண்ணுறோம். இதுவும் 28 வருது, 25 வருது. ப்ராப்ளம் வரும்போது 25 மாறுது, மற்ற டைம் 20 நல்லா ஓடும்போது 28 மாறுது. அப்படி இந்த ப்ராப்ளம் வால்டேஜ் அப்படியே கம்மியாகுது. இதை எப்படி சரி செய்யலாம்னு நம்ம பார்க்குறோம். முதல்ல லெஃப்ட் சைடு FEC கேபிளை நம்ம உருவி விட்டுட்டு 1 2 VGL VGH ஜஸ்ட்டு ஒன்று, அதாவது VGLயில் ஒரு பாயிண்ட் மல்டிமீட்டர் ப்ராப் வச்சுட்டு அது இந்த கேபிளில் எங்கே வருதுன்னு நம்ம இப்போ பார்க்குறோம். கண்டினியூட்டி பார்க்குறோம். கண்டினியூட்டி பார்த்து விட்டு VGL VGH ரெண்டையும் இப்போ நம்ம செக் பண்ணும்போது ரைட் சைட்லேருந்து, அதாவது லெஃப்ட் சைடு கேபிளில் ரைட் சைட்லேருந்து எண்ணும்போது 7 9 VGL VGH வருது. அதனால் நம்ம 7 8 9 10 இவ்வளவு நான் ப்ளாக் பண்ணியிருக்கிறேன். நான் பாருங்கள், இதில் நான் செலோடேப் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இவ்வளோ நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இல்லை, இதுவரை நான் இப்போ மறைச்சிருக்கிறேன். ஜூம் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்களா, தெளிவாக தெரியுது. இவ்வளவு லைன்ஸை வந்து நான் இப்போது ப்ளாக் பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் செட்டில் எடுத்து மாட்டுறேன். ஃபங்கஸ் இருந்தால் கேபிளை க்ளீன் பண்ணிவிட்டு மாட்டணும். இப்போ மாட்டியாச்சு, செட்டு ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிவிட்டு செட் ஆன் பண்ணியாச்சு. இப்போது தெளிவாக ஆன் ஆகிருக்கு, படம் தெளிவாக இருக்குது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஒன்று அறிமுகப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு, லைக் பண்ணுங்கள். ஓகே, குட் பை.